Hi friends, இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாதம். இது ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். சாதம் தனியாக, காய் தனியாக குழந்தைங்களை சாப்பிட்ற வைக்கிறதுக்காட்டியும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அதுங்க 2 in 1, அதாவது சாதமும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். அந்த ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 4 பூண்டு, கொஞ்சமாக முந்திரி, கருவேப்பில்லை, இதெல்லாம் நல்லா வறுக்கணும் எண்ணெயிலே. அந்த பூண்டு நல்லா வதங்கணும். அந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம், முந்திரி பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இது செய்கிறது கரெக்டாக பார்த்திங்கன்னா 15 மினிட்ஸ் தான் ஆகும். காலைல சீக்கிரமாக பண்ணிடலாம். ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், அந்த பீட்ரூட் நல்லா திருவி வச்சுருக்கேன், அந்த பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். ஊட்டி பீட்ரூட்னால் நல்ல கலர் கொடுக்கும், பார்க்கவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பீட்ரூட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண அழகாக கலர் உங்களுக்கு அப்படியே சேஞ்ச் ஆகும். லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோன்னா இது ஓப்பன் பண்ணிவிட்டு, இது ஆப்ஷனல் தான். வேக வச்ச வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன், அது சும்மா ஒரு 4-5 ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, சாதத்தோடு சேர்த்து கொடுத்தோன்னா நம்ம சாப்பிட்ருவாங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பீட்ரூட் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நமக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு தேவையானது கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்றது தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு வடித்து வச்ச சாதம் இதை அழகாக அதோட மிக்ஸ் பண்ணி விட்டால் கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகும். நம்ம சாதத்தோடு பிரட்டும் போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் உப்பு மட்டும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ண சூப்பரான கலர் அண்ட் அரோமா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுங்க, இன்னமும் சூப்பராக இருக்கும். அந்த கரெக்டாக அந்த சாதம் லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வைக்கும்போது லைட்டாக நெய் விட்டு கிளறிங்கன்னா அந்த நெய் வாசம் சூப்பராக இருக்கும். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டா சூப்பரான பீட்ரூட் சாதம் ரெடி ஆகிடும். இது கண்டிப்பாக அந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கிட்ஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.